Hi friends, welcome back to my channel. நாம் இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான vlog வீடியோ தான் பார்க்க போறோம். சோ இன்னைக்குள்ள ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா சாம்பார் பண்ணிருக்கேன். சோ நாகர்கோயில் ஸ்டைல் சாம்பார் பண்ணிருக்கேன். சோ एक्चुअली பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, சிம்பிளாவே பண்ணி முடிச்சிரலாம். நார்மலா ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ் கூட ஈஸியா பண்ணிடலாம். சாம்பார் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் இப்போ இந்த கொரோனா டைமில் வந்து நம்ம எது வாங்கினாலுமே கொஞ்சம் நல்லாவே வந்து நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வெளியே சப்போஸ் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா குளிச்சுட்டு நீட்டாக உள்ள வாங்க. நீங்கள் போட்டுட்டு போன ட்ரெஸ்ஸை வந்து ஒன்ஸ் வெளியே வச்சு வாஷ் பண்ணுறது மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வெளியே ஒன்ஸ் கிளம்ப போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஒரு பாட் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வந்துட்டு நீங்கள் போட்டு வந்த ட்ரெஸ்ஸை வந்து அந்த ஹாட் வாட்டருக்குள்ளே முக்கி நீங்கள் எடுத்துருங்க. ஸோ வந்து உங்களுக்கு அந்த ஜெர்ம்ஸ் ஏதாவது அதில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதில் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வெளியுள்ள டாய்லெட்லேயே நீங்கள் ஜஸ்ட் உங்களை வந்து லைட்டாக வந்து ஒரு பாத் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகிற மாதிரி இருங்க. செல்லமா வீடியோவில் பார்ப்போமா மாடி தங்க சர்ப்ரைஸ் பண்ண சொல்லு. சர்ப்ரைஸ் சப்ஸ்கிரைப் சொல்லணும், சர்ப்ரைஸ் சொல்லக்கூடாது. வாங்க செல்லங்களே, செல்லங்களாம் வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இவங்க யாருன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரிஷ்யா. நம்ம அம்முட்டியை வந்து தெரியும், அம்முட்டிக்கு 6th பர்த்டே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டைனிங் ரூமில் தான் இருக்கோம். ஸோ டைனிங் டேபிள் இதுதான் என்னோடய டைனிங் டேபிள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து கூஸ்பெரி, இந்த நெல்லிக்காய், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ வந்து அதெல்லாம் வந்து ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிட்டால் வந்து மஞ்சள் பொடியில் வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து எல்லாமே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் எடுத்துகிட்ருக்கேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த குவாரண்டைன் டைமில் வந்து நம்ம ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். ஏன்னா வந்து எந்த இதுலேருந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ வீட்டில் வந்து கிட்ஸ் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து வயசானவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட வீடுகளில் வந்து கொஞ்சம் வந்து நல்லாவே சேஃப்டியாக இருங்க. ஸோ எது வாங்கினாலும் நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீட்டாக வந்து ஒரு டர்மரிக் பவுடர் யூஸ் பண்ணி, தண்ணியில் டர்மரிக் பவுடரும் சால்ட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெஜிடபிள்ஸ் எல்லாமே யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த ஒரு இது வாங்கினாலுமே, மீட் வாங்கினாலுமே, அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ் வாங்கினாலுமே, எது வாங்கினாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீட்டாக வந்து ஒரு வாட்டி மஞ்சள் தண்ணியில் போட்டு நல்லாவே வந்து நீங்கள் நீட்டாக கழுவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு சேஃப்டியான ஒரு இதை வந்து நம்ம வந்து பின்பற்றின மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா வந்து அப்போ நமக்குமே ஒரு மைண்டில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், நமக்கு கண்டிப்பாக வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நெகட்டிவாக நினச்சிட்டு இருந்தாலே நம்மளுக்கு வந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் எல்லாருமே பாசிட்டிவாக நினைங்க, வீட்டிலே இருங்க, அதுக்கப்புறம் சேஃபாக இருங்க. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு காய்கறி எல்லாமே வாங்கியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு நல்ல பெரிய கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அந்த கண்டெய்னரில் தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு, அப்புறம் மஞ்சள் பொடி, இது ரெண்டுமே போடலாம். சரி, ஓகே. இப்போ பாருங்கள், கண்டெய்னரில் ஃபுல்லாகவே தண்ணி ஃபில் பண்ணிவிட்டேன் எனக்கு தேவையான அளவு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போடலாம். ஓகே, இப்போ மஞ்சள் பொடி போட்டாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது கூடவே கொஞ்சம் சால்ட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் மஞ்சள் பொடியில் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ கிருமிகளை வந்து அழிக்கிற சக்தி இருக்குது. ஸோ அதனால் நம்ம மஞ்சள் பொடி போட்டு ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸை வந்து நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸோ அதுக்கு தான் இந்த ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் இந்த வாட்டரை. ஸோ இந்த எல்லோ வாட்டருக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க ஒன்ஸு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் உள்ள ஜெர்ம்ஸ் எல்லாமே கண்டிப்பாக போயிடும். ஒரு 2 மினிட்ஸ் இல்லைனா ஒரு 1 மினிட்டுக்கு அது அப்படியே இருக்கட்டும், அந்த தண்ணிக்குள்ளே அப்படியே ஃபிக்ஸ் ஆகி இருந்த மாதிரி இருக்கட்டும். ஸோ பார்த்திங்கன்னா இதில் உள்ள எல்லா அழுக்குமே போயிடும். அதுக்கப்புறம் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். ஸோ அதுக்கு தான் இந்த மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த பேண்டமிக் டைமில் நம்ம இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக் பண்ணோன்னா நம்மளுக்கு நல்லா ஹெல்த்தாக தான் இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ வந்து நான் வந்து ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்குகிற நான் ஆக்சுவலாக இந்த இதில் தான் வெஜிடபிள்ஸ் அதிகமாக வாங்கிட்டுருக்கோம். ஸோ அதிலே வந்து லைட்டாக அதில் வச்சுட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு காய் வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்போவுமே சாம்பார் வைக்கிறதுக்கு முன்னாடி காய் கட் பண்ணும்போது பெருசாக கட் பண்ணணும், சின்னதாக கட் பண்ணக்கூடாது. அப்போ தான் வந்து சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ காய் கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம சாம்பார் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து 5 மெம்பர்ஸ்க்கு குக் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் டேக்கும் தேவைப்படும், அதுக்கும் சேர்த்து தான் நான் இன்றைக்கி வந்து குக் பண்ண போகிறேன். ஸோ நான் எப்படி மெஷர் பண்ணி போடுவேன்னு பார்த்தீங்கன்னா, நான் 5 மெம்பர்ஸ் குக் பண்ணுறதுனால 5 பிடி பருப்பு எடுத்து போட்டு நான் வந்து சாம்பார் வைப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரிஷ்யா வந்திருந்தா. ரிஷ்யா வந்து நம்ம இப்போ யூடியூபுக்கு எப்படி பேசுவோமோ அதே மாதிரி அவளும் பேசிகிட்டு இருந்தா ஃபோன் எடுத்து. ஸோ அது ரெக்கார்ட் ஆகிருந்து, அதுவுமே நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நாங்கள் குளிச்சு தந்தணும், அதான் இங்கே சாம்பார் வச்சுக்கோம். குழம்பாச்சுன்னா எங்கள் அம்மா எத்தனுமே தொழிலுத்துப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா அதான் எங்கள் அப்பா ஆனால் எங்கள் அப்பா வந்து சேர்ந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பா கம்மிக்கு போயிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க நான் வீடு போவோம். பார்த்தீங்களா வீடு போவோம். எங்கள் அம்மா ஒன்றே சேர்ந்தாங்க சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா ஒன்று சேர்ந்தாங்கன்னு சொன்னேன். நான் ஒன்றே சேர்ந்தேன் சொன்னேன். எங்கள் அம்மா அடிப்பாங்க. ஆனால் பாய், சப்ஸ்கிரைப், லைக், friend, comment, bye. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பருப்பு எல்லாமே நீட்டாக கழுவி எடுத்தாச்சு. நான் வந்து ஒரு 10 சின்ன உள்ளி, அதுக்கப்புறம் வந்து ஒரு 6-7 பூண்டு இதெல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 10 சின்ன உள்ளியும் ஒரு 7 பூண்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக இருக்குது. ஸோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ நான் சிம்பிள் வேயில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் பருப்பை தனியாக அவிச்சிட்டு காய்கறியை தனியாக அவிச்சு நீங்கள் வந்து சாம்பார் வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இது சிம்பிளாக குக் பண்ணுறதுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். சரி, ஓகே, இப்போ காய்கறி எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எல்லா காய்கறியும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. தக்காளி, மிளகா, அதுக்கப்புறம் வந்து ஆனியன், இது எல்லாமே வந்து நம்ம வந்து தனியாகவே கட் பண்ணி வச்சுருக்கணும். அது கூடவே நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணியாச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா நான் நிறைய சாம்பார் வைக்கிறதுனால ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட நான் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபில் பண்ணிடலாம் குக்கர் ஃபுல்லாக. இந்த காய்கறிக்கு லிமிட் வரைக்கும் நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ணோன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ரேஞ்சுக்கு நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த லேயர் கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த வெஜிடபிள்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அது வரைக்கும் தண்ணி நிற்கிது. ஓகே, இதுதான் பெர்ஃபெக்டான ஒரு இது. நம்ம இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு 6-7 விசில் வரட்டும். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக குக் ஆயிரும். சூப்பராக இருக்கும், நல்லாவே பாயில் ஆயிரும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 6-7 விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியாச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா பெர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. பருப்பு நல்லா வெந்திருக்கு, காய்கறியும் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ கீழே வந்து திக்காக இருக்கும், சில நேரம் பருப்பு போய் சேர்ந்து திக்காக இருக்கும். ஸோ அதை லைட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா கரெக்டாக அது வந்து மிக்ஸ் ஆயிரும். ஸோ அதுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து புளி கரைக்க போகிறேன்.
நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். நான் நிறைய சாம்பார் வைக்கிறதுனால இந்த அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் சாம்பார்னால் நீங்கள் தேவைக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. புளிப்பு வந்து உங்களுக்கு தக்காளி அதிகமாக புளிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக புளி ஆட் பண்ணால் போதும். சரி, அதை வந்து உங்களுக்கு பார்த்து தான் உங்களுக்கு வந்து டிசைட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் சாம்பார் வைக்கும்போது அது ஒன்று கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த இதை வந்து இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வத்தல் பொடி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பார் பொடி, சாம்பார் பொடி வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இவ்வளோ பொடி தான் அந்த சாம்பாருக்கு வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இது எல்லாரோட வீட்லேயுமே எப்போவுமே இருக்கிற நார்மலான ஒரு மசாலாஸ் தான். ஸோ உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணலை. நீங்கள் சிம்பிளாக அந்த குவாரண்டைன் பீரியடில் உங்களுக்கு சாம்பார் வைக்கணும்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் வைக்கலாம். சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். ஸோ நான் என்னோடய லாஸ்ட் இன்க்ரீடியண்ட்டும் நான் ஆட் பண்ணியாச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா வந்து லாஸ்ட்டாக வந்து சாம்பார் கொதிச்ச அப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பாரை இறக்கி வச்சிடலாம். சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மார்னிங் வந்து டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா இதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, சிம்பிளான மெத்தடில் தான் நான் வச்சுருக்கேன். வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டுமே நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம வந்து ஃபைனலாக வந்து கொத்தமல்லி லீவ்ஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லாவே கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிச்ச அப்புறம் நம்ம வந்து சாம்பாரை வந்து நம்ம வந்து இன்னொரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெசிபிஸ் எல்லாமே ஓவர் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம பீன்ஸ் தோரன் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சிட்ருக்கேன். ஸோ சாம்பார் கூட சைட் டிஷ் பார்த்திங்கன்னா பீன்ஸ் தான். ஸோ பீன்ஸும் கேரட்டும் போட்டு லைட்டாக வந்து ஒரு கூட்டு பொரியல் மாதிரி வச்சிட்ருக்கேன். ஓகே, இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகக்கூடிய கண்டிஷனில் தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து நம்ம ஏதாவது ஒரு கடலை அப்படி ஏதாவது சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஹெல்த்தாக இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகிறது மாதிரி தான் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும். அதனால் இன்றைக்கி கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன். கருப்பு கொண்டக்கடலை ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே சாப்பிட்லாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த செட்டப்பை வந்து கொஞ்சம் மாற்றிருந்தேன். இந்த சைடில் எல்லாமே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பீன்ஸ் கூட்டு வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் ஆரஞ்சு கலரில் அந்த பப்படம் மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெஜிடபிள்னால இந்த மாதிரி ஏதாவது ஐட்டம் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ இதை வந்து நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கலராக கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து இது பார்த்திங்கன்னா எல்லோ கலர் மட்டும் தான் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரைஸ் கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருந்தேன். ஓகே, டுடே லன்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைஸு, பீன்ஸ் தோரன், பப்படப்பூ, சாம்பார். ஸோ இன்றைக்கி லன்ச் மெனு வந்து முடிஞ்சிடுச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. நம்ம ஊற வச்ச கடலை வந்து நல்லா ஊறிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து பாயில் பண்ணிடலாம். ஒரு 4 விசில்ஸ் வச்சிட்டோம்னா நமக்கு நல்லா அழகாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரி, ஓகே, இதில் வந்து இனி வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி செட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ வாட்டர் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுவேன். எனக்கு ஒரு லிமிட் இருக்கும். அந்த லிமிட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு எங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம செட் பண்ணி வச்சிடலாம்.
ஒரு 4 to 5 விசில்ஸ்க்கு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம். ஓகே, இனி பார்த்திங்கன்னா கடலை வந்து ரெடி ஆகட்டும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வாஷ் பேஷனில் வந்து எல்லா வெசல்ஸுமே நல்ல மெஸ்ஸியாக இருந்துச்சு. ஸோ அதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போது வந்து இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு நல்லா மோட்டிவேட்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய வீடியோஸ்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் மற்ற வீடியோஸ் பார்க்கும்போது கூட எனக்கு வந்து இந்த மாதிரி வெசல்ஸ் க்ளீன் பண்ணுறதை பார்க்கும்போது நல்லாவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நானும் எனக்கு ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாகவே அதை முடிச்சிருவேன். ஸோ அதனால் இந்த கிளிப்பிங்ஸை வந்து நான் வந்து உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் இருக்கிறதுனால நிறைய வெசல்ஸ் வரும். ஸோ நான் நிறைய டைம் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக தான் வரும் எப்போவுமே. ஸோ வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன் எப்போவுமே. இப்போ மார்னிங் ஒன் டைம் க்ளீன் பண்ணேன்னா மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட் அப்படியே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்பேன். பட் நிறைய மெஸ்ஸியாக நிறைய வந்துடுது. ஓகே, பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வெசல்ஸுமே நான் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடலை வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. ஸோ ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிட வேண்டியதான். இப்போ தான் ஆஃப் பண்ணேன் கடலையை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டேன். சைடில் எல்லா இடத்துலையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாகர்கோயிலில் வந்து இங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ எப்போவும் இந்த ஊட்டி, கொடைக்கானலில் மழை பெஞ்சிட்ருக்க மாதிரி பெஞ்சிட்டே இருக்குது. சீரியஸாக எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. நான் கொடைக்கானல் போகும்போது திடீர்னு மழை பெய்யும். ஸோ அதே மாதிரியே வந்து இங்கேயுமே இருக்குது. ஸோ அந்த ஃபீலே இருந்தது மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இது வரைக்கும் சம்மர் சீசனில் இந்தளவுக்கு மழை பெஞ்சு எனக்கு வந்து ஃபீல் ஆனதே இல்லை. இந்த வாட்டி தான் நான் நல்லா உணர்றேன். அட்லீஸ்ட் சாரலாவது அடிச்சிட்ருக்கு. ஸோ இங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். அந்த மஞ்சள் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ அதை தான் இப்போ வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இதையுமே எடுத்து இன்னொரு ஸ்ட்ரைனர் மாதிரி ஒரு இது வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து நான் கொஞ்ச நேரம் வச்சுட்டேன்னா அந்த தண்ணி எல்லாமே ஸ்ட்ரெயின் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தூக்கி டைனிங் டேபிளில் வச்சிடலாம். இது அந்த ஸ்ட்ரைனர் மாதிரி உள்ளது. ஸோ இது வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறது தான். எல்லா ஷாப்ஸ்லேயுமே அவைலபிளாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கொஞ்ச நேரம் இதில் வச்ச உடனே எல்லாமே அழகாக ஸ்ட்ரெயின் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து டைனிங் டேபிளில் திருப்பி வச்சுக்கலாம். இல்லைனா வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது எடுத்துகிட்டு மற்ற பேக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது நல்லாவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம். இங்கே பாருங்கள், நான் எல்லாத்தையுமே நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டேன். எல்லாத்தையுமே இப்போ வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே ஸ்ட்ரெயின் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் டைனிங் டேபிளில் வந்து வச்சுட்டேன் இதை எடுத்து. ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சுருவேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் பழம் இருக்குது, அப்புறம் ஒரு மாம்பழம் இருக்குது. அது கொஞ்சமாக பழுக்கணும். அதுக்கப்புறம் இது கோயிலேருந்து கொண்டு வந்த பழங்கள்லாம் இருக்குது. ஸோ அதையுமே அதில் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே பாருங்கள் டைனிங் டேபிளில் இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுருப்பேன். இந்த வாட்டர் பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருப்பேன். திடீர்னு வேணும்னா நம்ம ஓடி வந்து எடுத்து குடிச்சிடலாம்ல, ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரோனில் இங்கே தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. காலில் வந்து சின்னதாக ஒரு புண் வந்திருக்கு. ஸோ அதனால் அதனால் அவன் எப்போவுமே தூங்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி ஒவ்வொரு வேலையாக பண்ணிகிட்டு இருந்தோம்னா ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நல்லா டைமும் சேவ் ஆகும், ஸ்பீடாக எல்லாமே முடிஞ்சிடும். ஆக்சுவலாக நானே கொஞ்சம் லேசியாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இப்போ தான் வந்து நான் வந்து வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி வீடை வந்து இப்போ பெருக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக நம்ம ஒரே டைம் எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டைமும் சேவ் ஆகும், நம்மளுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து பார்க்கும்போது சரியான காற்றடிச்சிட்டு இருந்துச்சு. லைட்டாக மழை வந்து சாரல் அடிச்சிட்டு இருந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்குள்ளே நல்லா மழை வந்துட்டு இங்கே பாருங்கள், நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு.
என்ன உள்ளே இருந்துட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உள்ளே இருக்கும்போது ஒரு சவுண்டு கூட கேட்கல. திடீர்னு பார்த்தா வெளியே நல்லா காற்றடிச்சு நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்து. பட் பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. பட் வந்து ஓவராக ஈரமாகும்போது இந்த வில்லேஜ் சைடில் வந்து நம்மளுக்கு வெளியே போயிட்டு உள்ளே வரும்போது நல்லா மெஸ்ஸியாக டர்ட்டி ஆயிரும். ஸோ அதனால் இந்த மழை கிளைமேட் வரும்போது எனக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஐயோ வீடு ஃபுல்லாக நாசமாகிருமே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனில் இருப்பேன். ஸோ இப்போவும் அதே தான் நடந்துகிட்ருக்கு. இங்கே மழை சரியாக பெஞ்சிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vlog இன்றைக்கி இதோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல். என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.